ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீராம் சமையல் தமிழ். இன்னைக்கு பார்த்தாலே நான் ஊற வைக்கும் கத்திரிக்காய் புளி ஊறுகாய் ரொம்ப சுவையாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதை செய்ய தேவையான பொருட்களை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் புளி ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1/2 கிலோ கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க. அதில் இருக்கிற காம்பு பகுதி நீக்கிட்டு இந்த மாதிரி வட்ட வடிவமாக வெட்டிக்கோங்க. நீங்கள் வேறு ஷேப்பில் கூட வெட்டிக்கலாம், உங்கள் விருப்பம். சின்ன கத்திரிக்காய் எல்லாத்தையும் உப்பு கலந்த தண்ணியில் போட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். அதை இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கோங்க. புளிஞ்ச எல்லா கத்திரிக்காயும் நாம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மிளகாய் தூள் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு பொரித்து நம்ம ஊறுகாய் செய்கிறதுனால ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் பீஸாக தனித்தனியாக எடுக்கும்போது ஒரு 80% பொரிஞ்சால் போதும். சிப்ஸ் மாதிரி பொரிச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பொரித்து எல்லாமே எடுத்துக்கலாம் நாம். அடுத்து ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடலாங்க. வெந்தயம் நிறம் மாறின பிறகு 3/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1 டீஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சீக்கிரமாக கரிஞ்சிடும், பார்த்து பொறுமையாக வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வறுபட்டு அது ஆறின பிறகு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 20 பல் பூண்டு, ஒரு 5-6 காஷ்மீரி மிளகாய், 20 வத்தல், 50 கிராம் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட் மாதிரி, அதை சேர்த்துக்க போகிறேன். அதே போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி விடாமல் பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு கடாயில் 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் 2 டீஸ்பூன் உடைத்த உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கோங்க. 1 நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் நாம் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமுக்கும் சிம்முக்கும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பை நான் வறுத்து பொடியாக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறேன். அதே போல் நீங்களும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கல்லுப்பை வறுத்து சேர்க்கறதுனால ஊறுகாய் நிறைய நாள் கெட்டு போகாமல் இருக்குங்க. அடுத்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையை நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறேன். அதே போல் நீங்களும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குதுன்னு நான் 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்களும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய் ஒரு 80% ரெடியான பிறகு நாம் பவுடர் பண்ணி வச்சுக்கோம் இல்லைங்களா, வெந்தய கடுகு ஜீரக பவுடர், அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து அல்வா மாதிரி சுருண்டுட்டு வருங்க, அப்போ ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். உங்களுக்கு எண்ணெய் இன்னும் வேணும்னா கூட நீங்கள் விட்டுக்கோங்க. ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டு இறக்கிக்கலாங்க. இந்த ஊறுகாய் 3 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ஊறுகாய் ஸ்டோர் பண்ணுறதுக்கு கண்ணாடி பாட்டிலோ பீங்கான் பாட்டிலோ பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்ரீராம் சமையல் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.